வணக்கம். இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்து செஞ்ச இட்லியும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ப்ரெஷர் பேனில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி, 2 கத்திரிக்காயை நான் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சிடலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் பேனை மூடி ஒரு 3 விசிலுக்கு வச்சு எடுத்துக்கணும். இப்போ இங்கே வந்து என்னோடய மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்து செஞ்ச இட்லி மாவு வந்து தயாராகிடுச்சு. நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த குக்கர் விசில் வர நேரத்தில் நம்ம வந்து இட்லியை ஊற்றி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை திறந்து பார்த்தோன்னா கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா இருக்குது. இதை வந்து ஒரு மத்து அல்லது ஒரு திக்கான கரண்டி வச்சு மசிச்சுக்கணும். இந்த கலவையில் இருக்கிற பச்சை மிளகாயை தனியாக எடுத்து வச்சிடணும். இல்லாட்டி அதோடு சேர்த்து நல்லா மசிச்சிட்டோன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால நான் எப்போவுமே அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மசிச்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை வந்து கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு செய்யணும். கொதிச்சிட்ருக்க நேரத்தில் இட்லி வெந்துருச்சு. நம்ம வந்து இட்லியை தள்ளிக்கலாம். பாருங்கள், இட்லி வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நான் இங்கே வந்து தாளிக்கிற கரண்டியை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 1½ டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டு தாளிச்சிக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் கோஸ்மல்லியில் நம்ம அதை வந்து ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா சூப்பரான கோஸ்மல்லி வந்து தயாராகிடும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கத்திரிக்காய் கோஸ்மல்லியும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.